எல்லாருக்கும் வணக்கம். நான் ஹீமா சுப்ரமணியன். வெல்கம் டு ஹோம் குக்கிங் தமிழ். இன்னைக்கு நம்ம வாழைப்பழம் சாக்லேட் பயன்படுத்தி ஒரு அருமையான பிரெட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு இப்போ பார்க்கலாம். சாக்லேட் பனானா பிரெட் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நான் ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். 2 கப் மைதா, 1/2 டீஸ்பூன் பட்டைத்தூள், 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து சலிச்சு தனியாக எடுத்து வச்சிருங்க. நெக்ஸ்ட் இன்னொரு பவுல்ல வெட் இன்கிரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் 1/2 கப் உப்பு சேர்க்காத வெண்ணெய், 1 கப் சர்க்கரை சேர்த்து ரெண்டையும் நல்லா பீட் பண்ணுங்க. 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். முதல்ல ஒரு முட்டையை உடைச்சு ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் 2வது முட்டையை ஊற்றி நல்லா க்ரீமியா சாஃப்டா வர வரைக்கும் பீட் பண்ணுங்க. நான் 3 பெரிய வாழைப்பழத்தை எடுத்து சின்னதாக கட் பண்ணி வைக்கிறேன். நல்ல பழுத்த பழமாக எடுத்து செய்யுங்க. கட் பண்ண பழத்தை மாவு கூட சேர்த்துக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் காய்ச்சி ஆற வச்ச பால் ஊற்றி மறுபடியும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஞ்சமா இந்த ட்ரை மிக்ஸ்சரை மாவுல சேருங்க. முதல்ல ஒரு பாதி மாவை சேர்த்து நல்ல ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்ததும் மீதி மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்ல ஸ்மூத்தா டிராப்பிங் கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ்சர் வந்துருச்சு. நான் இங்க 1 கப் சாக்லேட் கேலட்ஸ் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. சாக்லேட் கேலட்ஸ்க்கு பதிலாக நீங்க சாக்லேட் சிப்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல மிக்ஸ் ஆனதும் எடுத்துட்டு தனியா வச்சிருங்க. நெக்ஸ்ட் லோஃப் டின்ல எல்லா பக்கமும் வெண்ணெயை தடவுங்க. அடுத்து ரெடி பண்ண மாவை டின்ல ஊற்றி ஈவனா ஸ்ப்ரெட் பண்ணுங்க. லைட்டா டேப் பண்ணுங்க. அப்ப ஏர் பபிள்ஸ் ஏதாவது இருந்தா ரிலீஸ் ஆயிடும். அவனை 175 டிகிரி செல்சியஸ் வச்சு 15 நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணுங்க. அவன் சூடானதும் 175 டிகிரியில 70 நிமிஷத்துக்கு பேக் பண்ணுங்க. 70 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம சாக்லேட் பனானா பிரெட் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறுனதும் டின்ல இருந்து எடுத்துட்டு நல்ல ஸ்லைசஸா கட் பண்ணுங்க. பாருங்க, சாக்லேட் கேலட்ஸ் எல்லாம் மெல்ட் ஆகி எவ்வளோ அருமையா வந்திருக்குன்னு. இது ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி, பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அருமையான பனானா சாக்லேட் பிரெட் எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. ஸோ சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு இவ்வளோ நல்ல டேஸ்டியான ஒரு பிரெட் பார்த்தோம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஹோம் குக்கிங் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். The second edition of our home cooking book is now available on our website 21frames.in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on 21frames.in.